Hi dear friends and families, welcome to Craft Tamil channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவில் நம்ம இந்த மாதிரி கைனெட்டிக் சாண்டை தான் ரிவ்யூ பண்ணி பார்க்க போகிறோம். ஓகே, இந்த சாண்ட் இது வரைக்கும் நானும் விளையாண்டது கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம கடையில் வாங்கி விளையாடுறோம். நம்ம வீட்டிலே ரெடி பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ வேணாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த சாண்டு ஃபுல் அண்ட் ஃபுல் பிங்க் கலர். இதுக்குள்ளே வந்து 2 மோல்டு கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து 65 ரூபி. ஓகே, இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? இப்போ ஓப்பன் பண்ண உடனே மேலே வந்து 2 மோல்டு இருக்குது. ஒரு மோல்டு வந்து ஃபிஷ் ஷேப்பில் இருந்துச்சு, இந்த மாதிரி குட்டியான ஒரு ஃபிஷ் மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு இன்னொரு மோல்டு வந்து ஒரு குட்டியான குருவி மாதிரி இருந்துச்சு. கோழியோட குஞ்சு இருக்கும்ல, அந்த மாதிரி சின்ன கோழி குஞ்சு மாதிரி ஒரு குருவி இருந்துச்சு. ஓகே, இப்போ இந்த கைனெட்டிக் சாண்டை வந்து கீழே கொட்டிடலாம். அப்படியே நான் வந்து கவுத்துனோன்னே ஒரு கேக் மாதிரி வந்துச்சு. நம்ம இந்த சாண்டை வச்சு கேக்லாம் கூட ரெடி பண்ணி பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ஜாலியாக இருக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப ஜாலியாக இருக்குது. அதே மாதிரி விளையாடுறதுக்கும் ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக இருக்குது. ரொம்ப ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்குது. நம்ம கையில் வச்சுருக்கும் போது அப்படியே உதிரி உதிரியாக கொட்டிடுது. நம்ம கையிலேயே நிற்க மாட்டேங்குது. நம்ம கையில் எடுத்தோம் அப்படின்னா அப்படியே வந்து உதிரி மாதிரி ஆகி அப்படியே தானாலே கொட்டிடுது. நான் என்ன பண்ணேன்னா ஒரு பால் மாதிரி உருட்டிட்டு அப்படியே கையில் வச்சுருக்கலாம், ஆட்டோமேட்டிக்காக கொட்டுதான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு செஞ்சேன். நான் கையில் டச்சே பண்ணல, ஆட்டோமேட்டிக்காக அந்த பால் அப்படியே உடஞ்சி விழுந்துருச்சு. அது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக உடஞ்சி விழுகிற அந்த சீனை பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குல்ல. அதே மாதிரி விளையாடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் செஞ்ச கைனெட்டிக் சாண்டு இதே மாதிரி தான் இருந்துச்சு. பட் இந்தளவு ஸ்மூத்னஸ் கிடைக்கல, ஏன்னா நம்ம வீட்டில் தானே ரெடி பண்ணுறோம். இவங்க வந்து கொஞ்சம் கெமிக்கல் கலந்தாலும் கலப்பாங்க. பட் இந்தளவு ஸ்மூத்னஸ் இல்லை. பட் விளையாடுறதுக்கு இதே மாதிரியே ஒரு லுக்கில் இதே மாதிரியே வந்து தான் இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த லாக்டவுனில் வந்து கைனெட்டிக் சாண்ட் வாங்க முடியல, கடை இல்லைனா நம்ம செஞ்ச மாதிரியே செஞ்சு பார்த்து நீங்கள் விளையாடலாம் இதே மாதிரி. ஓகே, இப்போ இதை நம்ம வந்து கேக் மாதிரி திரும்பவும் கவுத்தி வச்சுருக்கேன். அதே டப்பாக்குள்ளே போட்டுட்டு திரும்பவும் கவுத்திட்டு கையில் எடுத்து வச்சு பார்த்தேன். கையில் எடுத்து வச்சுட்டு ஆட்டோமேட்டிக்காக கொட்டுதான்னு சொல்லிட்டு திருப்பி பார்த்தேன். பட் அந்த கேக் மாதிரி ஷேப்பில் இருந்தது, கொட்டுறது கொஞ்சம் லேட் ஆனிச்சு. அதனால நானே கையை வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டேன். ப்ரெஸ் பண்ணிட்ட பிறகு பார்த்திங்கன்னா அதே மாதிரி கொட்டிடுச்சு. அந்த மாதிரி அது உதிரி உதிரியாக கொட்டும் போது தான் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா ஸ்மூத்தாகவும் இருக்குது. இப்போ இதுக்குன்னு 2 மோல்டு கொடுத்துருந்தாங்கல்ல, அந்த மோல்டு வச்சு நம்ம கொஞ்சம் நேரம் விளையாடலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஃபிஷ் ஷேப் மோல்டை வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் அந்த குட்டி குருவி மாதிரி இருந்துச்சுல, அதையும் ட்ரை பண்ணி பார்த்தேன். ரெண்டுமே அதே மாதிரி ஷேப்பில் அந்த மோல்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி சாண்டில் வந்துச்சு. நான் கொஞ்ச நேரத்துலேயே அப்படியே வந்து அந்த சாண்டில் இருக்கிறது விழுந்துருச்சு. நான் மோல்டில் பண்ணிட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் நம்ம கையில் எடுத்து கையில் வைக்கலான்னு பார்த்தேன். அதாவது ஒரு கையிலேருந்து எடுத்து இன்னொரு கையில் வைக்கலான்னு பார்த்தேன். பட் அதுக்குள்ளே அது அப்படியே உதிரி மாதிரி கொட்டிடுது, நம்மளால் எடுக்க முடியல. அந்த மாதிரிலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ அதில் கொடுத்துருக்க மோல்டு வச்சுட்டு கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு இருந்தேன். அந்த ஃபிஷ்ஷஸ் இருக்குல்ல, அதை வச்சு பார்த்தேன். அது பாருங்களேன் எவ்வளோ க்யூட்டாக வந்துருக்குல்ல நம்மளுக்கு அந்த ஃபிஷ்ஷு. அந்த கைனெட்டிக் சாண்டில் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. மோல்டில் பார்க்குறத விட அந்த சாண்டில் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மாதிரி மோல்டு வச்சு ரொம்ப நேரம் விளாண்டுட்டு இருந்தேன். இதில் வந்து 2 மோல்டு தான் கொடுத்துருக்காங்க, சின்ன பீஸ் அப்படிங்கிறனால. இதே நம்ம பெரிய பக்கெட் இன்னொன்று வச்சுருக்கோம்ல, அதில் கொஞ்சம் பெருசாக நிறைய மோல்டு இருந்துச்சு. அதையும் நம்ம சீக்கிரமே ரிவ்யூ பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து குட்டி குட்டியாக 2 மோல்டு தான் இருந்துச்சு. அதில் வந்துட்டு ஃபிஷ்ஷஸ் மாதிரி கொஞ்சம் பெரிய ஃபிஷ்ஷஸ் மாதிரிலாம் நிறைய மோல்டு இருந்துச்சு. அதை வச்சு நான் விளையாண்டு காமிக்கிறேன். ஓகே, இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இந்த மோல்டு வச்சு ரொம்ப நேரமாக விளையாண்டுட்ருக்கேன். பாருங்களேன், உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி நிறைய பீசஸ் வந்து நான் செஞ்சு வச்சுருக்கேன். அந்த ஃபிஷ்ஷஸாக இருக்கட்டும், அதே மாதிரி அந்த குட்டி குட்டி குருவியாக இருக்கட்டும், நிறைய செஞ்சேன். அதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஃபிஷ்ஷஸில் ஒரு 6 ஃபிஷ்ஷஸ் செஞ்சேன். நெக்ஸ்ட் அந்த குட்டி குட்டி கோழி மாதிரி இருந்துச்சுல, அதில் ஒரு 4 பீஸ் செஞ்சேன். அது வந்து பாருங்களேன், அதுக்கப்புறம் வந்து நான் விளையாண்டுட்டே இருந்தனால கையை வச்சுட்டு சும்மா இல்லாமல் அழுத்தி விட்டுட்டேன். அதுவுமே நல்லா உதிரியாக வந்து வந்துருச்சு. இப்போ அது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கிறேன். ஆக்சுவலி இந்த சாண்ட் எப்படி இருக்குன்னா, க்ளே மாதிரியும் இல்லை, ஸ்லைம் மாதிரியும் இல்லை. ஓகே, ரெண்டுத்துக்குமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரெண்டுமே மாதிரியும் இல்லை. இது வந்து நல்லா மணல் மாதிரி உதிரியாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு விளையாடுறதுக்கு. ஸ்லைம்னால் நம்மளுக்கு வந்து லப்பர் மாதிரி இழுத்து விளையாடுவோம். அதே மாதிரி க்ளேனால் வந்துட்டு நல்லா கொஞ்சம் திக்னஸ் ஜாஸ்தியாக இருக்கும். அது 2 மாதிரியும் இல்லாமல் நல்லா உதிரியாக லேஸாக இருக்குது, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குதுன்னு சொல்லலாம் விளையாடுறதுக்கு. அதனால் கண்டிப்பாக வந்து கடைக்கு போனீங்க அப்படின்னா கைனெட்டிக் சாண்ட் வாங்கி விளையாண்டு பாருங்கள். ரொம்ப வந்து நம்ம ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது இதுவும் விளையாடலாம்னு நினைக்கிறேன். குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி நீங்கள் வாங்கி விளையாண்டிங்க அப்படின்னா. யாரெல்லாம் இந்த மாதிரி விளையாண்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பட் நான் இப்போ தான் இதை வச்சுட்டு ஃபஸ்ட் டைம் விளையாடுறேன். ஓகே, நம்ம ஹோம்மேடாக பண்ணதை வச்சு விளையாண்டுருக்கேன். பட் இந்த மாதிரி கடையில் வாங்கி இப்போ தான் விளையாடுறேன். பட் வந்து உங்களால் கடையில் வாங்க முடியல, இப்போதைக்கு கடையெல்லாம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஹோம்மேடாக செஞ்ச கைனெட்டிக் சாண்ட் ரெடி பண்ணி நீங்கள் விளையாடலாம். அதுவும் இதே மாதிரி தான் இருந்துச்சு. பட் ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது கொஞ்சம் நாளைக்கு தான் வரும், பட் இது ரொம்ப நாளைக்கு வரும், கெட்டு போகாமல் இருக்கும். இன்னொன்று என்னென்னா, கொஞ்சம் நல்ல ஸ்மூத்னஸாக இருந்துச்சு கடையில் வாங்குறது. பட் நம்ம செஞ்சது அவ்வளோ ஒரு ஸ்மூத்னஸாக இருக்காது, அது மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டு. பட் இல்லாதவங்க விளையாடணுன்னு ஆசையாக இருக்குன்னா அந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். ஓகே, நம்ம கொஞ்சம் கேக்லாம் செய்ய போகிறோம்னு சொன்னால, அந்த கேக் தான் இப்போ நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலி இது வந்து லேயர் கேக்கு, கொஞ்சம் பெரிய கேக்கு, அதுக்கப்புறம்
அதுக்கு மேலே குட்டியாக, அதுக்கப்புறம் அதுக்கும் மேலே சின்ன கேக் ஒன்று வைக்க போகிறேன் நான். இப்படி வச்சிட்ட பிறகு பார்க்குறதுக்கு லேயராக இருக்கும்ல, அந்த மாதிரி கேக் மாதிரி இருந்துச்சு. எனக்கு இந்த சாண்ட்லேயே அந்த கேக் செஞ்சது தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஃபஸ்ட்டு தடவை ட்ரை பண்ணால் அந்த கேக் அவ்வளோ வரல. அதனால இன்னொரு தடவை ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் சாண்ட் எடுத்து வச்சு ட்ரை பண்ணேன். ஏன்னா சாண்டு கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதனால் அந்த பாத்திரம் ஃபுல்லாக வச்சோன்னா வரமாட்டுது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு ட்ரை பண்ணேன். அப்போது சூப்பரான ஒரு கேக் நம்மளுக்கு வந்துச்சு. இப்போ பாருங்கள் 3 பாத்திரத்துலேயும் நிறச்சி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே எடுத்து லேயர் கேக் மாதிரி பண்ணுறேன். பண்ணிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து அதை கட் பண்ணலாம். ஓகே, இப்போ பாருங்கள் பண்ணியாச்சு. பட் இந்த சாண்ட் வந்து கலராக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் இந்த கேக் பார்க்குறதுக்கு. ஓகே, இப்போ இதை கட் பண்ணிடலாமா? ஹாப்பி பர்த்டே சாங் பாடிட்டே கட் பண்ணணும். பட் வந்து இது ரியலான கேக் இல்லைங்கிறனால பாட்டெலாம் பாட வேணாம். இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணிவிட்டு அந்த கேக் பீஸை மட்டும் தனியாக எடுப்போம்ல, அந்த மாதிரி எடுத்து பார்த்தேன். பட் அதை அப்படியே கொட்டிடுச்சு உதிரியாக. பட் அந்த கொட்டுற சீன் தான் எனக்கு திரும்ப சொல்லணும்னா, அந்த கொட்டுற சீன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அது கொட்டும் போது நம்மளுக்கு ஆசையாக இருக்குது விளையாடுறதுக்கு. இப்போ பாருங்கள், அதை ஜூமாக காட்டுறேன். லைட்டாக அது உதிரிகிட்டே தான் இருக்குது. அது நல்லா உதிரலை அப்படிங்கிறனால நான் வந்து அந்த கத்தியை வச்சு திரும்பவும் இந்த மாதிரி கோடு போடுறேன். அது பாருங்களேன் எவ்வளோ க்யூட்டாக உதிரதில்ல. ரொம்ப நல்லா இருக்குது விளையாடுறதுக்கு. இது வந்து சின்ன பக்கெட்டில் இருக்கிறதா நம்ம ரிவ்யூ பண்ணியிருக்கோம். இன்னொன்று பெரிய பக்கெட் இருக்குது. ஆக்சுவலி 2 தடவை இதை சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அதையும் கண்டிப்பாக சீக்கிரமே ரிவ்யூ பண்ணலாம். அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் இதை பற்றி என்ன சொல்கிறதுன்னு எனக்கு அவ்வளோ தெரியல. விளையாடுறதுக்கு நல்லாயிருக்கு, ஸ்மூத்தாக இருக்குது. அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் அப்படின்னா அந்த டைமில் விளையாடலாம். எல்லாம் கையில் வந்து பிடிக்கிறதுக்கே முடியல, அழகாக உதிரி மாதிரி கொட்டுது. ரொம்ப க்யூட்டாக, ரொம்ப நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்களும் வாங்கி விளையாண்டு பாருங்கள். அப்படி இல்லைனா நம்ம கைனடிக் சாண்ட் வீட்டில் ரெடி பண்ணியிருக்கோம்ல, அது மாதிரி செஞ்சு விளையாண்டு பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பார்க்குறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இல்லையா? எனக்குமே ரிவ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இப்போ நம்ம ரிவ்யூ பண்ணியும் பார்த்தாச்சு. அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபர் கிராஃப்ட் வீடியோஸ் பார்த்துடலாம். ஹாய்க்கா, என் பேர் நிரஞ்சனி. பான்ஸ் கவரில் நீங்கள் செஞ்ச கிராஃப்ட் நானும் செஞ்சேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இன்னும் நிறைய கிராஃப்ட் போடுங்கக்கா. தேங்க்யூக்கா, பாய். அக்கா, நீங்கள் செஞ்ச மாதிரி நானும் டாக்டர் செட் பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது என் தம்பி கிஃப்ட் பண்ணியிருந்தேன். அவனுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஐ சப்போர்ட் கிராஃப்ட் தமிழ்க்கா. ஹாய்க்கா, என் பேர் அஷ்மிதா. நான் வந்துட்டு நீங்கள் லாஸ்ட்டு வீடியோ போட்டிருந்தீங்க, என்னால் அதை செய்ய முடியல. அதனால தான் இன்றைக்கி செஞ்சு உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். என் பேர் அஷ்மிதாக்கா. பபாய். சப்போர்ட் கிராஃப்ட் தமிழ். ஹாய்க்கா, நீங்கள் வந்து இந்த மாதிரி கிராஃப்ட் வந்து போட்டிருந்தீங்கன்னா நான் செஞ்சுருக்கேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். ஹாய்க்கா, நீங்கள் டேப் மிஷின் செஞ்சுருந்தீங்க, அதான்க்கா நானும் செஞ்சேன். நான் வந்துட்டு இங்கே நிற்கிறதுக்காக ஒன்று வச்சுருந்தேன், அதை நான் செஞ்சேன். தேங்க்ஸ் அக்கா. ஹாய்க்கா, நான் சாப்பிட்டேன்க்கா. நீங்கள் செஞ்ச டாக்டர் செட் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன்க்கா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் செஞ்ச மாதிரி என்கிட்ட என்னால் செய்ய முடியலங்கிறதுனால நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா திங்ஸ்லாம் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கேன்க்கா. ரொம்ப சூப்பராக இருக்குது. சப்போர்ட் கிராஃப்ட் தமிழ். நான் உங்கள் சப்ஸ்கிரைபர். நீங்கள் செஞ்ச மாரி கைனடிக் சாண்ட் நானும் செஞ்சு பார்த்தேன். நல்லா வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு. நான் உங்களோட எல்லா வீடியோவும் பார்ப்பேன். என் தம்பி பேர் அஜ்மல். ஆய் சொல்லுங்கக்கா. சேனலை பார்த்து நாங்கள் கம் செஞ்சோம்க்கா. செம்மையாக இருக்குக்கா. சப்போர்ட் கிராஃப்ட் தமிழ். ஹலோ அக்கா, மை நேம் இஸ் ஜிஃப்னா. நான் வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணியிருந்தேன் கைனடிக் சாண்ட் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். நான் வந்து ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அக்கா. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அக்கா. சப்போர்ட் கிராஃப்ட் தமிழ் சேனல்.